ஆமாங்க, நீங்க வேணும்னா ரெக்கார்ட் பண்றதுக்கும் பேண்டெல்லாம் அழிக்கிறதுக்கும் காதல் ஒன்றும் டேப் ரெக்கார்டில் போகிற கேசட் இல்லைங்க. மனசு ஒரு தடவை அழிச்சதுதான், மறுபடியும் ரெக்கார்ட் பண்ண முடியாது. காலேஜில் வேணா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் செகண்ட் சாய்ஸ் இருக்கலாங்க, மேத்தமேட்டிக்ஸ் இல்லைனா ஃபிசிக்ஸ், ஃபிசிக்ஸ் இல்லைனா ஹிஸ்ட்ரின்னு. ஆனால் இவன் இல்லைனா அவன்ட்டு லைஃப்பில் மட்டும் சாய்ஸே இருக்கக்கூடாதுங்க. இவன் தான் நம்மளுக்கு புருஷனா வரப்போறான்னு தீர்மானிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க காதலிக்கவே ஆரம்பிக்கணும். வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன். நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன். வானுயர்ந்த சோலையிலே மனசுல நானும் வாழ்ந்துட்டு தான் இருக்கேன். அதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு எப்போதும் இருக்கு. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், பாழான நாடிதென்று பார்த்தவர்கள் கூறவில்லை. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், பாழான நாடிதென்று பார்த்தவர்கள் கூறவில்லை. தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும், தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும் வீணாக போகும் என்று யாரேனும் நினைக்கவில்லை. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன். வானுயர்ந்த சோலையிலே திடீர்னு கால் உடைஞ்சு போச்சுன்னா சப்போர்ட்டுக்கு ஸ்டிக் வச்சு நடக்கிறோம். கால் சரியான உடனே ஸ்டிக்கை தூக்கி தூர போட்டுறோம். அது மாதிரி தாங்க இத்தனை நாளாக நான் உங்களுக்கு ஒரு ஸ்டிக் மாதிரி தான் இருந்தேன். இனிமேல் நான் உங்களுக்கு தேவையில்லை. ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமற்ற நேரத்திலே வீற்றிருந்த மணற்பரப்பு வேதனையை தூண்டுதடி. ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமற்ற நேரத்திலே வீற்றிருந்த மணற்பரப்பு வேதனையை தூண்டுதடி. பூத்திருந்த மலரெடுத்து பூங்குழலில் சூடி வைத்து, பூத்திருந்த மலரெடுத்து பூங்குழலில் சூடி வைத்து பார்த்திருந்த கோலமெல்லாம் பழங்கதையானதடி. உயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த